ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा Krishna हरे हरे Hare Hare हरे Hare राम Rama हरे Hare राम Rama राम Rama राम Rama हरे Hare हरे। Hare Hare Krishna हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 Hare राम Rama Hare राम Rama Rama राम हरे Rama हरे। Hare हरे जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय Nityananda नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय Jai श्री Shri चैतन्य Chaitanya जय Shri नित्यानंद। Nityananda जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। तापे शांत हाना लक्ष्मी आया निज घर आमारा लक्ष्मीरा संपा वाक्य आगोचरा। மாதாஜி பாகவத ஸ்லோகம் அதான் ஸ்கிரீன்ல இருக்கு. ताबे शांत आजा लक्ष्मी जया निज कर அமர லட்சுமீர சம்பத் பாக்கிய ஆகோச்சர. இவ்வாறு சாந்தமடைந்த லட்சுமி தனது இல்லத்திற்கு திரும்பினாள். பாருங்கள், என்னுடைய லட்சுமியின் பலம் எல்லா வார்த்தைகளுக்கும் அப்பாற்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அதனால அவங்க வந்து இப்போ எதனால பாசிஃபை ஆனாங்க? அவங்க வந்து டோட்டலா சரண்டர் ஆயிட்டு ஓகே நீங்க கிளம்புங்க நீங்க பாத்துக்கோங்க நான் விட்டுறேன் கிருஷ்ணரை அப்படின்னு சொன்னதால அவங்க சாந்தம் அடைகிறாங்க. துக்தாதி தாதி மாதே தோமாரா கோபி கனி ஆமாரா தாக்கூராணி வைஷா ரத்ன சிம்ஹாசனி. दुःखः उदितादिमते सौमार गोपीगणी Amarata Kurani Vaise Yatra Ratna Simhasane ஸ்வரூப தாமோதரை நோக்கி தொடர்ந்து உரையாற்றினார். உங்கள் கோபியர்கள் பால் கொதிக்க வைப்பதிலும் தயிர் கடைவதிலும் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் என் எஜமானி அதிர்ஷ்ட தெய்வம் ரத்தினங்களாலும் ஆன சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து சொல்றாரு இந்த மாதிரி இந்த கோபிகள் நீங்க எப்படி இருக்கீங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி என்னோட கோபி உங்களோட கோபி எல்லாம் பாருங்க பால் காசுறாங்க தயிர் பண்றது. ஆனா என்னோட மகாராணி லக்ஷ்மி அம்மா பாருங்க எப்படி வந்து அப்படியே அந்த ஜெகத் ஜோதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவரு. இப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் கோபியை இகழ்வா பேசுறதோ இல்ல லக்ஷ்மியா இகழ்வா பேசுறதோ இல்ல, ஒருத்தர் ஒரு பாவத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டுமே கிரேட் தான், ரைட்? பட் நம்ம வந்து இதுதான் கிரேட் இது சிம்பிள் அப்படின்னு இல்லை. ரெண்டுமே வந்து ஒண்ணு வந்து ஐஸ்வர்ய பாவம், இன்னொன்னு என்ன பாவம்? அரக்கிய ரசமா மாதாஜி? இல்ல பிரேம பரக்கியா ரசம் தான் லக்ஷ்மி. இது ரெண்டுமே மாதுரிய பாவம். ஒண்ணு வந்து பரக்கியா ரசம், அதுதான் ஐஸ்வர்ய பாவம். இன்னொன்னு பிரேம பாதமா மாதாஜி? பிரேம பாவம், ஸ்வக்கியா, ரைட்? பிரேம பாவத்துல காட்டிட்டு இருக்காங்க, ரைட்? ஹையஸ்ட் கான்ஜுகல் லவ்விங் ஃபீலிங். அதனால வந்து ரெண்டுமே ஹையா தவிர ஐயோ மாதாஜி இது வந்து லோ அது லோ இது கேவலம் அப்படியெல்லாம் இல்லை. ரெண்டுமே வந்து வெரி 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 க்ளோஸ் ஆன பாவம். விருந்தாவனுக்குள்ள என்ட்ரி போடணும்னா சொல்லியிருக்கோம், பலராம் கிருஷ்ணரை பார்க்கணும்னா அந்த நம்ம கிரீடங்கள் ஐஸ்வர்யங்கள்லாம் வெளில வச்சாதான் என்ட்ரி போட முடியும்.
அதுதான் ஒரு கண்டிஷன். ரெண்டுமே பிரேம இருந்தாலும் அந்த பிரேமையிலேயே இன்டிமேட் பிரேமைனால இது வந்து வில் டேக் ஹையர் டர்ன். நாரத பிரகிருதி சிவாசா கரே பரிஹாசா ಶೂನಿ ಹಾಸೆ ಮಹಾಪ್ರಭುರ ಯಾದಾಜಿ ಜದಾಸಾ. ನಾರದ ಪ್ರಕೃತಿ ಪ್ರಕೃತಿ ಶ್ರೀನಿವಾಸ ಹರೇ ಹರೇ ಪರಿಹಾಸ ಪರದಾಸ ಸುನಿಹಾಸೆ ಸುನಿಹಾಸೆ ಮಹಾಪ್ರಭು ದಾನಿ ಮಹಾಪ್ರಭುರಾಯ ಸದಾಸ. ಪ್ರಾಣಿಜದಾಸ. நாரத முனி நாரத முனிவனின் தன்மையை அனுபவித்துக் கொண்டிருந்த ஸ்ரீனிவாச தாகூர் இவ்வாறு பரிகாசம் செய்தார். அவர் பேசுவதைக் கேட்டு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் அந்தரங்க சேவகர்கள் அனைவரும் புன்னகைக்கத் தொடங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோட அர்த்தம் வந்து என்ன பாத்தீங்களா? கோபிகளை எவ்வளவு கேவலமா பேசுறாரு ஸ்ரீவாசா. அவரே கேவலமா பேசினார், நானும் பேசுவேன்றதுக்கு இல்ல. அவர் நாரதர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால அவர் வந்து எது பேசினாலும் கிண்டலுக்கு இருக்குயா பேசுறாரே தவிர அவர் வந்து எகத்தாளமா பேசுறாரு, ஒருத்தரை குறைக்கணும்ன்ற எண்ணம் இல்ல அப்படின்ற பாவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்? பிரபு காஹே ஸ்ரீவாசா தோமாதே நாரத ஸ்வபாவா ஐஸ்வர்யா பாவே தோமாதே ஐஸ்வர சாரி பிரபு காஹே ஸ்ரீவாசா தோமாதே நாரத ஸ்வபாவா ஐஸ்வர்ய பாவே தோமாதே ஈஸ்வர பிரபாவா. பிரபு பிரபு கஹே கஹே ஸ்ரீவாசா தோமாதே நாரத நாரத சம்பவ சம்பவ ஐஸ்வர்ய பாவே ஐஸ்வர்ய பாவே யத தோமாதா பிரபாவா. ஈஸ்வர பிரபாவா. அப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீனிவாச தாக்கூரிடம் கூறினார், அன்புள்ள ஸ்ரீனிவாசரே, ஸ்ரீவாசரே, உங்களுடைய சுபாவம் நாரத முனிவரை போன்று உள்ளது. பரமபுருஷருடைய பகவானுடைய ஐஸ்வர்யம் உங்களின் மீது நேரடி பிரபாவத்தை கொண்டுள்ளது. ஸோ என்ன சொல்றாரு வெரி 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 கிளியர்லி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க சேத்தன் அவர்கிட்ட சொல்றாரு, ஸ்ரீவாசா உன்னோட குணம் வந்து அப்படியே நாரத முனி மாதிரியே இருக்கு. உனக்கு வந்து அந்த ஐஸ்வர்ய பாவத்துல அட்ராக்ஷன் பாருங்க. சிரிக்கிறாங்கனாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து ஒஃபெண்ட் பண்ணலன்னு. இல்லைன்னா ஒரு பாவம் அப்படி பாத்தீங்கன்னா நீங்க இவர் நம்ம ஸ்ரீவத்சா ஆச்சாரியா பையன் மாதிரி இவர் இருக்காரு நித்யானந்தா. ஸோ அவரோட ஸ்தானத்தை விட்டுருங்க. நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பிரம்மா பொசிஷன், ரைட்? அவ்வளோ எக்ஸால்டட். அத்வைத ஆச்சாரியா விஷ்ணு அண்ட் சிவா. அவர்கிட்ட வந்து நித்யானந்தா பிரபு அவ்வளோ சேட்டை பண்றாரு, கிண்டல் அடிக்கிறாரு, எகத்தால் மாச்சா உனக்கு இதுவே இல்லை, உன் பக்கத்துல உட்கார், அப்படி சண்டை போடுவாங்களா? என்னன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள கிண்டல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம பார்த்தோம், நித்யானந்த பிரபு இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் பார்த்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. நம்ம நார்மலா நம்ம பாஷையில என்ன சொல்லுவோம், ஐயோ இது ஃபிளர்ட்னு. ஆனா அவர் என்ன பாவம் பிடிச்சிருக்குன்றது வந்து அவர் அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்துவ பாவத்துல அவர் பேசுறாரு, ரைட்? சோ அவருக்கு பிடிச்சிருக்கு. நீங்க வந்து என்ன இவருக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சுன்னா அவருக்கு எல்லாருமே பிடிக்குது. அதுதான். ஏன்னா நித்யானந்தாவும் பலராம் தான், ரைட்? சோ அதனால வந்து அந்த பாவம் எக்ஸிபிட் பண்றது வந்து நம்ம பார்க்கணுமே தவிர வார்த்தைகள் நம்மளுக்கு என்ன புரிதல்ல இருக்குன்றது. எப்பவுமே வந்து ஒண்ணு சொல்வேன், ஆச்சாரியர்கள் சீனியர் ஆச்சாரியர்கள் சொல்றது வந்து நம்மளுக்கு புரியுமான்றது இல்ல. ஏன் ஆச்சாரியர்கள் சொல்றது, கிருஷ்ணரே என்ன பண்றாருன்னு நம்மளுக்கு புரியாது. நிறைய தடவை பார்த்தா ஐயோ கிருஷ்ணர் கும்பிடணும்னா எனக்கு பயமா இருக்குன்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அவர் என்ன பண்றாருன்றது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா அவர் என்ன பண்ணாலும் நல்லதுக்குதான் அப்படின்ற பாவம். இப்போ சின்ன குழந்தை வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, நேத்து சொன்னோம் பாவக்கா. ஆனா எதுவா இருந்தாலும் வாட் இஸ் இட், என்னோட நல்ல எண்ணத்துக்கு தான் அப்படின்னு. இப்ப பௌதிகத்துல அம்மா இருக்கிறதால சான்ஸ் மிஸ்டேக் ஆகிறது இருக்கு. ஆனாலும் நம்ம பௌதிகத்துல இருக்கிற அம்மாவே கரெக்ட்னு சொல்றச்சே, தெய்வ ஆன்மீகத்துல இருக்கிற கிருஷ்ணர் எப்படியாவது தப்பு பண்ணுவாரா? அவர் ஏன்னா இல்ல நம்மளுக்கு தப்பா இருக்கணும், நம்மள தண்டிக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் அவர் பண்ணுவாரு. ரெண்டுமே இல்ல. சோ ஆண்டவன் வந்து மேல நம்பிக்கை இருந்தா, என்கிட்ட வந்து ஒருத்தங்க மீட் பண்றச்சே சொல்லிட்டு இருந்தாங்க, மாதாஜி நிறைய பேர் வந்து வயதான அப்புறம் வயதானப்பும் இல்ல, பேசிக்கலி வயதான அப்புறம் எஃபெக்ட் தெரியும். நிறைய பேர் வந்து தனியா இருந்து சேவை எல்லாம் செய்யறாங்களே மாதாஜி, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா வந்து எப்படி பண்ணுவாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, யாராவது ஒரு துணை தேவை இல்லையா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து தனியா இருக்கணும்னா நம்ம வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம தனியா காட்டுல இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லல, ரைட்? நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பரிவர்க்க ஆச்சாரியா அப்படின்றதா சொன்னோம். ஹையஸ்ட் சன்னியாசில கூட பாத்தீங்கன்னா நம்ம பரமஹம்சா ஆர் நம்ம குட்டி சாக்கா, நிறைய சன்னியாசி கேட்டகரி இருக்கு. அந்த கேட்டகரியில பரிவர்க்க ஆச்சாரியானா ப்ரீச்சிங் மிஷன்ல தான் இருக்கும். நம்ம எங்க இருந்தாலும் ப்ரீச் பண்ணுவோம், எங்க இருந்தாலும் சேவை பண்ணாலும் டிவோட்டிஸ் கூட தான் இருக்கும். அப்புறமா நீங்க சொல்லுங்க, கரெக்ட் மாதாஜி, டிவோட்டி எல்லாம் காலையில இருப்பாங்க, ராத்திரி நம்ம தனியா தானே இருக்கணும். நீங்க அந்த லாஜிக்ல பார்த்தா நம்ம நிறைய நினைக்கிறோம். டே டைம் இப்போ பௌதிகத்துல இருக்கிறவங்க, இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட கசினோட வைஃப் பல வருடங்களுக்கு முன்னாடி
அவங்க டாக்டர். ஸோ ஃபுல்லா ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாங்க மார்னிங்ல இருந்து நைட். ஓகே, ஈவினிங் வரைக்கும். ராத்திரி வந்தா ஃபேமிலி, பசங்க, பையன் அண்ட் அவங்க ஹஸ்பண்ட், கணவனோட. இப்படி இருந்த குடும்பம், ப்ராப்ளமே இல்லை அவங்களுக்கு. ஒரு தடவை அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து பக்கத்துலதான் வீடு, அதுவும் பாருங்க வண்டி கூட இல்லை, ஆக்சிடென்ட் ஆக சான்ஸ் கூட இல்லை. நடந்து வந்துட்டு இருக்காங்க, மயங்கி விழுந்திருக்காங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் யாருமே அவங்களுக்கு கவனிக்கல. அவங்க காலையில ஆஃபீஸ் போறச்சே விழுந்திருக்காங்க, சாயங்காலம் வரைக்கும் யாருமே கவனிக்கல. எதேச்சியா வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பார்த்து எடுத்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஃபேமிலியோடு இருக்கோம், ஹோல் டே ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் பிரச்சனை வரணும்னா எப்படி வேணா பிரச்சனை நடலாம். ஓகே, ஆனா இப்ப வந்து நம்ம தனியா இருந்தா கூட, எனக்கு அனுசூயா மாதாஜி லாஸ்ட் டைம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா, எனக்கு இப்பதான் ரொம்ப கிளியரா சொன்னாங்க. கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தாங்க நம்ம லாஸ்ட் டைம் இருக்கச்சே. அவங்களுக்கு ஸ்ட்ரோக். அப்ப வந்து என்னன்னா, தனியா இருக்காங்க, ஊரை விட்டு தனியான ஊர் தான், ரொம்ப அக்கம் பக்கத்துல வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரியும், பட் இல்ல. ஆனா கரெக்டா 8:30 மணிக்கு வந்து அவங்க மகளும் வந்து அவங்க மருமகனும் வந்திருக்காங்க. ஓகே, ஒரு நாள் அவங்க டயர்டா இருக்கனால, அவங்களுக்கு தெரியவும் இல்லை, சொல்லவும் இல்லை. என்ன அதிர்ஷ்டமான, இல்ல நாங்க வரோம்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா அன்னைக்கு நைட் வந்து யாரோ தட்டி எழுப்பின மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங். ரைட், கடைசியில பார்த்தா யார் தட்டி இருப்பாரு, கிருஷ்ணர் தவிர. ஏன்னா அந்த டைம் வந்து அவங்க தூங்கிட்டே இருந்தா அவங்க வந்து எந்திரிச்சே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அப்புறமா டாக்டர் சொன்னாங்களாம். அப்புறமா எந்திரிச்சு மயங்கி அடிக்க விழுந்த கரெக்டா அவங்க டாக்டரும் அவங்க மகனும் அங்க இருக்கு, மருமகனும் இருக்கு, எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க கியூர் ஆயிட்டாங்க. இப்ப ஏன் நான் இதை சொல்றேன்னா, எங்கேயோ இருக்கிற பெண்ணையும் அவங்க கரெக்ட் டைம்க்கு கூட்டிட்டு வருவாங்க. சரி, இது வந்து நம்ம ஆக்சுவலா பாக்குறோம். இப்போ வந்து நான் வந்து அயோத்தியா போயிருந்தேன் இல்லையா, அப்போ அந்த டாக்டர் மீட் பண்ணேன். எந்த டாக்டர்னா, நான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றது, நம்ம சாஃப்ட் லான்ச் பண்ணோம். இனாகிரேஷனுக்கு முன்னாடி சாஃப்ட் லான்ச். அப்போ வந்து 500-600 பேர் நடுவுல தான் இருந்தோம். ரைட், ஏன்னா இறப்பு வரணும்னா எப்படி வேணா வரணும்ன்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள். 10 தடவை, எனக்கு இப்ப கூட மறக்க முடியாது, நாமினிஸ்டர் பிரபு தானிஷ் மேம் கிட்ட 10 தடவை சொல்லினாங்க, 1000 தடவை, விடாத, இவ்வளவு ஹால் விட்டு விடாத, நீ டெம்பிள் ஹால் நேர விட்டு என்ன ஆனாலும் நீ கிராஸ் பண்ணக்கூடாது பிரபு. டெம்பிள் எல்லாரும் சுத்தி பார்க்க கேட்கறச்சே கூட நான் வரேன், நீ டெம்பிள் ஹால் சென்டர் ஸ்டேஜ் விட்டு நீ மூவ் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னாரு, அவ்வளோ கிளியரா. ஆனா நம்ம எப்பவுமே வந்து பேச்சு கேட்கிற ஆளுங்க இல்ல. ஃபுல்லா இருந்த கடைசி லைன் அப்போ அந்த டெம்பிள் ஹால் எல்லாருமே பார்க்கட்டுமே அப்படின்னு அந்த ரைட்ல வரச்சேதான் லைவ் வயர் தூக்கி அடிச்சிச்சு. அப்போ கரெக்டா அந்த டைம் வந்து ஒரு 3 டாக்டர்ஸ் இருந்தாங்க. ரைட், ஒருத்தர் கார்டியாலஜிஸ்ட், கரெக்டா அனஸ்தட்டிஸ்ட், ரைட், லேடி, அந்த பர்ஃபெக்டா இருந்ததால அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க முடிஞ்சிச்சு. இப்போ அந்த டாக்டர்ல ஒருத்தங்க அயோத்தியாவுக்கு வந்து எங்க அம்மாவை மீட் பண்றச்சே சொன்னாங்க, இன்னைக்கு கூட என்னால நம்ப முடியல, இவ வந்து ஷாக் அடிச்சு உயிரோட இருக்கா அப்படின்னு. அவ்வளோ வாட்ஸ், அதுவும் இல்லாம இருந்து இப்ப நடக்கலாம் முடியுதுல, அதுவும் முடியுதுன்றால என்னால நினைச்சு கூட, அதாவது என்ன சொல்லுவீங்க, ஆஷ்க்கு என்ன சொல்லுவீங்க மாதாஜி, சாம்பிராணி தான் ஆகும், சாம்பல் தான் ஆயிடுவாங்க அந்த மாதிரி. ரைட், சோ அந்த மாதிரி ஆறதுக்கு பதில் இப்படி இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா, அவங்க ஃபேமிலியோட இருந்தவங்களும் நடு ரோட்ல விழுந்தாங்க. இப்போ எல்லாரும் டிவோட்டிஸ் இருக்கச்சு கூட என்ன தூக்கி அடிச்சிச்சு. சோ சாவு வரணும்னா வரலாம், ஆனா அது ஒண்ணுமே ஆகாமலும் கிருஷ்ணர் பகவானால அவர் நினைச்சிருப்பாரு, இப்பெல்லாம் வந்தானா நேரா நரலோகத்துக்கு தான் போவேன், கொஞ்சமாவது சேவை செய்ய, அட்லீஸ்ட் எனக்கு வரத்துக்கு ரூட்டாவது போடுறேன் அப்படின்னு சொல்லி கூட உயிர் கொடுத்துருக்கலாம். ரைட், இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, தனியா இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு கரெக்டா வந்து சேவை காமிச்சு அவரே வந்து எழுப்பி ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டு, இப்ப வந்து அவரே வந்து எழுப்பினாருன்னா வேணா நம்பாம இருக்கலாம் நாஸ்திகவாதிகள், அவங்கள விடுங்க. ஆனா கரெக்டா அந்த டைம் வந்து வரலாம்னா கோயின்சிடென்ஸ், நத்திங் இஸ் ஆக்சிடென்டல் அப்படின்னுவாங்க. எல்லாமே வந்து இன்சிடென்டல் தான். இன்சிடென்ட்லாம் எல்லாமே எதேச்சியா நடந்ததுன்றது நம்ம சொல்லிக்கிறது எல்லாமே அவரோட பிளான் தான். எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்படி இருக்கிற அந்த கிருஷ்ணர் வந்து எதுவா இருந்தாலும், சோ நம்பிக்கை, ஏன் இதை கொண்டு வரேன்னா, நம்பிக்கை நம்ம சொல்றோம் இல்லையா, நம்பிக்கைன்றது நம்ம நேத்து அதேதான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கேன். அன்றது வந்து டைம் பிளேஸ் சிச்சுவேஷன் வச்சு வருது இல்ல. நம்பிக்கைன்றது வந்து எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் காப்பாத்துவாரு, ஈவன் இஃப் ஐ டோன்ட் நோ இஸ் பிளான் அப்படின்னு. அவரோட பிளான் எனக்கு தெரியலனாலும் அவர் என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு. இந்த பிக்சர் எனக்கு டிபி பாத்தீங்களா, யாராவது நல்லா இருக்கு மாதாஜி உங்க டிபி பின்னாடி அப்படின்னு யாராவது ஒருத்தராவது சொல்றீங்களா? சூப்பர் மாதாஜி. ஏன்னா இது ஏன் எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா, இது 3 தத்துவங்களையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பாத்தீங்கன்னா பரமாத்மா மத்திய, சாரி தெரியுதா, பரமாத்மாவாது 4 ஹேண்டடா 2 ஹேண்டடா எனக்கே தெரியல. சரி, அது கடைசியில எங்க டிபி இருக்குன்னு சொல்றீங்க, புரியல. 4 இந்த பிக்சர் இல்லையா மாதாஜி, இது பார்க்க முடியலையே, வரலையா? ஒரு செகண்ட் இருங்க, இதை முடிச்சிட்டு நான் காட்டுறேன். 400 தான் மாதாஜி. 400 தானே இருக்கு. 400.
போர் தானே ஸ்லோகம் தெரியுது. ஓகே 14-217 தான் தெரியுது. ஓகே ஓகே ஓகே, அது பக்கத்துல இருங்க, நான் காட்டுறேன் ஒரு செகண்ட். இந்த ஸ்லோகம் அதே முடிச்சுட்டு கலர் வரேன். இட்ஸ் ஓகே இல்ல அதே இந்த கலர் இந்த இதை இதை முடிச்சுட்டு வரேன், இருங்க. இட்ஸ் ஓகே இன்னு இட்ஸ் ஓகே. தாமதர ஸ்வரூபா சுத விரஜவாசி ஐஸ்வர்ய நா ஜானி இனோ சுத பிரேம பாசி. ஈகோ தாமோதர ஸ்வரூப தாமோதர ஸ்வரூப ஐஸ்வர்ய பிரஜவாசி இந்த ஸ்வரூப தாமோதரர் ஒரு தூய்மையான பிரஜவாசி. இவர் தூய பிரேமையில் மட்டும் மூழ்கியுள்ளதால் ஐஸ்வர்யங்களை பற்றி அறியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வரூபர் வந்து ஓடுறாரு, சேச்சே இவர் பிரஜவாசி, நாரதர் நாராயணன் சொல்ற இவர் வந்து என்னன்னா, அதாவது அவர் பியோர் டிவோட்டி ஆஃப் விருந்தாவனா. ஸ்வரூப தாமோதர் வந்து விருந்தாவன வாசி, அதனால இவருக்கு வந்து ஐஸ்வர்ய பாவம் தெரியல அப்படின்னு யார் சொல்றா? யார் சொல்றாரு? சைத்தன்ய இங்க யார் சொல்றாரு? மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்ரீனிவாச டாக்கூர் கிட்ட சொல்றாரு, நீ வந்து உன்னோட பாவம் நாரத முனி மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிண்டல் தான் போயிட்டு இருக்கு. சோ ரொம்ப ஆழமா வந்து அவங்க சொல்ற வேர்ட் டு வேர்ட் மீனிங் போவாங்க. இப்ப ஸ்வரூப தாமோதர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஓகே, இப்ப வந்து இதுக்கு முன்னாடி வர் சொன்னது சைத்தன்யால ஸ்ரீவாச ஆச்சாரியா, ரைட்? ஸ்ரீவாச ஆச்சாரியா சொல்றாரு, அதாவது சைத்தன்யா ஸ்ரீவாசா கிட்ட சொல்றாரு, ஸ்ரீவாசா வந்து நீ ரொம்ப சூப்பர், நாரதர் கலகம் மாதிரி நீ உனக்கு ஐஸ்வர்ய பாவம் தான் தெரியும் அப்படின்னு ஸ்ரீவாச ஆச்சாரியா சைத்தன்யாக்கு ரிப்ளை பண்றாரு. ஸ்வரூப தாமோதருக்கு ஒன்னும் பெருசா கிருஷ்ணரோட ஐ மீன் அவருக்கு வந்து பிரஜவாசி, அவருக்கு வந்து ரொம்ப பெருசா அவருக்கு அந்த ஐஸ்வர்ய பாவம் தெரியல அப்படின்னு. இப்போ ஸ்வரூப் தாமோதர் கவுண்டர் பண்றாரு. என்ன கவுண்டர் பண்றாரு அப்படின்னு படிச்சுட்டோமா இல்லையா? ஸ்வரூப காஹே ஸ்ரீவாசா சுன சாவதானி விருந்தாவன சம்பத்தோ மாரா நாயி பாதேமானி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வரூப கழகே ஸ்ரீவாசா சூனாவாசா வாதானே பிருந்தாவன சம்பத்தோ மாரா நாகி பதேமானே. பின்னர் ஸ்வரூப தாமோதர், என் அன்பான ஸ்ரீவாசா, தயவு செய்து நான் சொல்வதை கவனத்துடன் கேளுங்கள். பிருந்தாவனத்தின் உன்னதமான செல்வத்தை நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று பதிலளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வரூப தாமோதர் சொல்றாரு, ஸ்ரீவாசா நீ ஒண்ணு மறந்துட்ட, பிருந்தாவன்லயும் ஒரு பயங்கர செல்வம் இருக்கு. என்னது அது? பிருந்தாவன்ல என்ன செல்வம் இருக்கு? பிரேமை பக்தி செல்வம். கிருஷ்ணரே அங்கதானே இருக்காரு, மீனா அங்கேயும் இருக்காரு. பட் பிரேமை இப்ப வந்து பிரேமை பக்தி அதேதான் அவரு சொல்றாரு. சோ இவங்க வாக்குவாதம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஆகுது. விருந்தாவனே ஜி கா யா சம்பத் சிந்து துவாரகா வைகுண்ட சம்பத் தார ஏக பிந்து. ராதாராணி கூட அங்க இருக்காங்க. ஆமா கரெக்ட். ஜே சம்பத் இந்து துவாரகா வைகுண்ட சம்பத் தாரா ஏக பந்து. விருந்தாவனத்தின் இயற்கையான ஐஸ்வர்யம் மாபெரும் கடலை போன்றதாகும். துவாரகை மற்றும் வைகுண்டத்தின் ஐஸ்வர்யங்களை அதன் ஒரு துளியின் கூட ஒப்பிட இயலாது. பிருந்தாவன்ல அப்புலன்ஸ் இல்ல, நம்ம கண்ணுல நம்மளுக்கு அப்படி தெரியுது. ஆனா அங்க இருக்கிற கூத்தம் இதுவும் எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க, ரைட்? இப்ப வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு நேச்சுரலாவே இது பௌதிகத்திலேயே பாத்தீங்கன்னா சில தடவை வந்து எனக்கே நானே பார்த்திருக்கேன். நான் பௌதிக சொல்றேன், 10 வருஷம் இன்னும் ரொம்ப வருஷம் முன்னாடி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணோட ஃப்ரெண்டு 2 பேர் இருப்பாங்க. பொண்ணோட 2 ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸும் ரொம்ப க்ளோஸ், ரைட்? அப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து கூப்பிடுவா, அவளுக்கு 1.5 பெட்ரூம் தான் வீடு. அப்போ ஆனா ஒரு ரூம்ல வந்து எல்லாரும் இருப்பாங்க, ஒரு 15-20 பேர் இருப்பாங்க. கொச்சன்னு எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், ரைட்? எல்லாரும் ஒரே பெட்ல உட்காந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவ. அப்படி இன்னொருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் கூட இல்ல, ஆமா ஹஸ்பண்ட் ஐபிஎஸ், அவங்க வந்து ஐஎஃப்எஸ், ரைட்? ஸோ அது பண்ணிட்டு இருக்கிறவங்க ஃபாரின் சர்வீசஸ். ஸோ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, இப்படி இருக்கும் பார்ட்டி. அப்பவுமே நான் சொல்ல இல்ல பிஸியா இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கதான் போவேன். ஏன்னா அப்பவுமே பாத்தீங்கன்னா கலகலன்னு இருக்கும். அங்க என்ன ஃபார்மலா ஹலோ ஹவ் ஆர் யூ அப்படின்னு பேசுறது, நம்ம வி கான்ட் பி வாட் வி ஆர், ரைட்? அதாவது இப்படி நடைமுறை இப்படிதான் இருக்கணும். இப்போ கிருஷ்ணர் கிட்ட வைகுண்டத்துல எப்படி வேணா இருக்கலாம், கம்னரு அப்படின்லாம். நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்சது என்ன? ஃப்ரீடம், ரைட்? இப்ப பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இப்ப யாராவது வீட்டுல போனா கூட, யாராவது ஒரு வீட்டுல போய் தங்கணும்னா ரொம்ப எஸ்டேட் பண்ணுவோம், ரொம்ப எஸ்டேட் ஜென்ரலா பண்ணுவோம், ரிலேட்டிவ் வீடா இருந்தா கூட. ஓகே, ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மதுரைனா எனக்கு ஹோட்டல் எல்லாம் ப்ரொவைட் பண்ணா
கூட மதுரையில சேது மாதாஜி வீட்டுல போய் தான் தங்கணும்னு தோணும். ஏன்னா அவங்க அவ்வளவு பாத்துப்பாங்க. அதே மாதிரி சீர்காழியில ஹோட்டல் இல்லைன்ற வருத்தமே இருக்காது. நேரா வந்து அனசூயா மாதாஜி வீட்டுலதான் எல்லாரும், நான் அங்க உண்டு இல்ல, எல்லாரும் கும்பலமா போய் தங்குவோம். எதுக்குன்னா அங்க வந்து நம்ம வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும், ரைட்? அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப வந்து வைகுண்டத்துல கம்ஃபர்டபுள் இல்லையா மாதாஜி? வைகுண்டத்துல கூட பாத்தீங்கன்னா குண்டா ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு. ப்ராப்ளம் இல்ல, கண்டிப்பா ஹாப்பியா இருக்காங்க, அதுவும் கண்டிப்பா. ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எப்படி மாதிரி நீங்க சொல்றீங்கன்னா என்னாலையும் சொல்ல முடியாது, ஏன்னா நானும் பௌதிகத்துல இருக்கேன். வைகுண்ட சந்தோஷமே எனக்கு தெரியாதப்போ எப்படி நான் உங்களால கோலோகம் புஸ்தகப்படி என்னன்னா இதோட கம்பேரிசன் அப்படி பண்ணியிருக்காங்க. ஏன், எப்படி, வாட் இஸ் ஸ்பெஷல் அபவுட் வைகுண்டான்றது நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த பிக்சர் ஏன் நான் பார்த்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, ஓகே, இது ஏன் நான் சொன்னேன்னா, இது வந்து பிரம்ம ஜோதி எர்த் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதக சாய், எர்த்துண்டில பௌதிக உலகம், ரைட்? கர்ப்போதக சாய் விஷ்ணு நேவல்ல இருந்து வராரு பிரம்மா, ரைட்? அதனால அவர் தான் பிரைமரி, செகண்டரி. இவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி 2 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேரும், இவர் பரமாத்மா ஃபீச்சர் அண்ட் இவர் கிருஷ்ணா வந்து கிருஷ்ணரோட ஃபீச்சர். இதை நம்ம ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கிறச்சே என்ன இவ்வளவு நேரம் நீ இங்க பார்க்க முடியும், அர்த்தையே நீங்க பாருங்க. டிபி தான் சொன்னேன் பிரபு, நான் கவர் பண்றேன் இது. ஆனா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவர் வைகுண்டத்துல இருக்கிற விஷ்ணு அவ்வளவு அட்ராக்டிவா இருக்காரு, பாக்கலாம். ஆனா என்ன பண்ணும், காலை வந்து நமஸ்காரம் பண்ணணும்னு. இங்க இருக்கிற கிருஷ்ணர் நம்மளுக்கு எப்படி இருக்கணும், போய் கட்டி பிடிச்சுக்கணும்னு தோணுது. பாவம் சொல்றேன், நம்மளுக்கே ஜஸ்ட் அந்த போட்டோலயே பாருங்க எப்படி இருக்கு பாவம், ரைட்? டிஃபரெண்டா இருக்கு. அதான் மாதாஜி சொல்றாரு, அவரு வந்து ஆபீஸ்ல ஒர்க் பண்ற அப்பா, ஆத்துல இருக்க அப்பா வந்து நம்ம ஃப்ரீமா இருப்போம். குழந்தை மேலே கூட ஏறும், ஆத்துல இருக்கிறப்ப ஆபீஸ்ல போனா அவரு மரியாதையா இருக்கணுங்கிறதுக்கு. அதே மாதிரிதான் விஷ்ணு அங்க இருக்க, கிருஷ்ணா இங்க உட்காந்து. எக்ஸாக்ட்லி. சோ அந்த பாவம் தான் இங்க சொல்றாங்க அப்படின்னு. சோ இங்க இருக்கிறச்சே லட்சுமி அம்மாவும் காலை பிடிச்சு விடுப்பாரு. இங்க கிருஷ்ணர் கிட்ட பார்த்தா கிருஷ்ணர் வந்து கோபிகளுக்கு தன்னை பின்னி விடுவாரு, பூ வச்சு விடுவாரு, ஊட்டி விடுவாரு, இதெல்லாம் பண்றாரு, ரைட்? சோ அப்பனா என்ன, அவர் பிரகலாத் கிட்ட கூட சொல்லுவாரு, ஹூ ஆர் யூ, நான் காட்னு சொல்ல மாட்டாரு. ஓகே, ஐ எம் யோர் சர்வெண்ட் அப்படின்னு கிருஷ்ணர். நான் உன்னோட சேவகன் அப்படின்னா என்ன, அவர் வந்து நம்ம தாசானா அவரும் நம்மளுக்கு எப்படி பண்ணணும். அதான் பாத்தீங்கன்னா குடு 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 குடுன்னு போய் அர்ஜுனர் தேர்ல போய் உட்கார்வாராம். எனக்கு இந்த சான்ஸே கிடைக்காது. அப்படியே மாதிரி சாது தூதனா ஏன் போறாருன்னா அந்த சான்ஸ் எல்லாம் அவர் கிடைக்கல அப்படின்னு. சரி, இதோட நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவே ஸ்ரீல பிரபுபாதே நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர். ஜெய ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே